எல்லாருக்கும் வணக்கம். வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாருக்கும் கோல்டு, காஃப், ட்ரை காஃப் இப்படி எல்லாருக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி என்னன்னு தான் நம்ம பார்க்கலாம். 10 கிராம் திப்பிலி, 10 கிராம் பட்டை, 10 கிராம் சுக்கு, 10 கிராம் மிளகு, அதை நம்ம எடுத்துகிட்டு ஒரு 3-4 ஏலக்காய் நம்ம எடுத்துக்க போகிறோம். சுக்கு அப்படியே போடாமல் 4 தடவை இடிச்சிட்டு போட்டிங்க அப்படின்னா மிக்ஸி ஜார் பிளேடு உடையாமல் இருந்துடும். நம்ம மற்றதெல்லாம் போட்டுட்டு நம்ம ஒரு 4-5 ஏலக்காய் மட்டும் போட்டுக்கோங்க. மவுத் ஃப்ரெஷ்னர் மாதிரி நமக்கு நார்மலாக இருக்கும். 30 டேஸ் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் இதை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொரப்பாக அரைச்சிட்டு ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து சூப்பராக ஸ்மெல்லு குறையாமல் இருக்கும். ஒரு ஸ்பூன் நம்ம தேன் கலந்து ஒரு 5 கிராம் நம்ம பவுடர் எடுத்துகிட்டு நல்லா குழப்பிட்டு, இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்லாம். ஒரு 3 வயசு குழந்தைங்கள்லேருந்து நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். கண்டிப்பாக கொடுத்து ட்ரை பண்ணி